hello, vanakkam and welcome to Cream of the Crop cooking channel. இந்த வீடியோல நான் சப்பாத்திக்கெல்லாம் சூட் ஆகுற மாதிரி ஒரு ரெசிபி மட்டர் பன்னீர் கிரேவி எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல பன்னீர் வறுக்க போறோம். இதுக்கு ஒரு panல 2 டேபிள்ஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் நெய், 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி, பச்சை மிளகாய் நெடுக்க வெட்டி போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சிருக்க பன்னீர் சேர்த்துக்கலாம். 2 பக்கமும் சுட்டு எடுத்துக்கோங்க. இப்படி பண்றதால கிரேவில போடுறப்போ பன்னீர் உடையாம இருக்கும். இது அப்படியே ஒரு தட்டுக்கு மாத்திருங்க. எண்ணெயிலே இருந்தா கருகிடும். அடுத்து ஒரு கடாயில 1 டேபிள்ஸ்பூன் எண்ணெய் விட்டு இதுல 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி, 1 டீஸ்பூன் அளவு பூண்டு, 1/2 பச்சை மிளகாய், 1 நறுக்கின வெங்காயம், 4-5 முந்திரி பருப்பு போட்டு வதக்கிக்கோங்க. இதோட 2 நறுக்கின தக்காளி சேர்த்து கொஞ்சம் நிறம் மாறுற வரையும் வதக்குங்க. இதை கொஞ்சம் ஆற வச்ச அப்புறம் மிக்சியில போட்டு அரைச்சு எடுத்துக்கோங்க. அதே கடாயில 1 டேபிள்ஸ்பூன் எண்ணெய் விட்டு 4 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கோங்க. அடுத்து பொடியா நறுக்குன அரை வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் எதுக்கு சேர்க்கிறோம் அப்படின்னா அடுத்து மசாலாஸ் போட போறோம். அந்த மசாலாஸ் கருகாம இருக்கிறதுக்காக கொஞ்சம் வெங்காயம் சேர்க்கிறோம். நீங்க வெங்காயம் சேர்க்காம வேகமா மசாலாஸ் போட்டு வதக்கினாலும் பரவாயில்ல. இதோட 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டேபிள்ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா போட்டு வதக்கிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சு வச்சிருக்க கலவையை இதோட சேர்த்து கலந்துக்கோங்க. அளவு தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. உங்க கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்க தண்ணி அளவு ஜாஸ்தி பண்ணிக்கலாம். இதோட உப்பு தேவையான அளவு போட்டு கலந்துக்கோங்க. அடுத்து பச்சை பட்டாணி 1 கப் அளவு போட்டு கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணி வச்சிருக்க பன்னீர் சேர்த்து கலந்து விடுங்க. கிரேவி கெட்டியா இருக்க மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அடுத்து கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி விட்டுட்டு கலந்து விடுக்கோங்க. கொஞ்சம் கசூரி மேத்தி போட்டு கலந்து விட்டு இறக்கிடுங்க. மட்டர் பன்னீர் ரெடி. இதே மாதிரி இன்னும் நிறைய டேஸ்டி அண்ட் ஹெல்தி ரெசிபிஸ் ஷார்ட் வீடியோஸா சேனல்ல இருக்கு. கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம க்ரீம் ஆஃப் த க்ராப் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for watching.